வாழ்க வளமுடன். மழைக்காலம் வந்துடுச்சு. தொண்டையில் கீச்சு கீச்சு, சளி, இருமல் இதெல்லாம் இல்லாமல் மேனேஜ் பண்ணணுமா? எப்படிரா மழைக்காலத்தை மகிழ்ச்சியோடு அனுபவிக்கணுமா? இந்த வீடியோவை பாருங்கள். இந்த மழைக்காலத்தை மகிழ்ச்சியோடு அனுபவிக்க கட்டாயம் சில உணவுகளை சாப்பிட வேண்டி இருக்குது. சில உணவுகளை தவிர்க்க வேண்டி இருக்கும். ஏன்னா இந்த உடம்பே பஞ்சபூதங்களோடு தான் ஒன்றி இருக்குது. அதனால் சீசனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம உணவு பழக்கம், லைஃப் ஸ்டைல் கொஞ்சம் மாற்றிக்கணும். இப்போது சொல்ல போகிற இதெல்லாம் நாம் மறந்து போந்து தான் மீண்டும் பழக்கத்தில் கொண்டு வந்து மழைக்காலத்திற்கு ஏற்ற உணவு வகைகளை எடுத்துட்டா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். மழைக்காலத்தை மகிழ்ச்சியோடு அனுபவிக்க முடியும். ஏன்னா மழைக்காலம் வந்துட்டாலே மழை ஜில்லுன்னு இருக்க, அதனால் காய்ச்சல், சளி, இருமல், தலைவலி, தொண்டைவலி, உடம்பு வலி இப்படி பல்வேறு நோய்கள் பாக்டீரியா மூலமாகவோ வைரஸ் மூலமாகவோ வர ஆரம்பிச்சுடுது. முக்கிய காரணம் காற்றில் உள்ள ஈரப்பதம் ப்ளஸ் நாம் போடுற ட்ரெஸ்ஸு, செருப்பு எல்லாமே ஈரப்பதத்தோடு இருக்கும். இந்த ஈரப்பதம் பாக்டீரியாவுக்கும் வைரஸ்களுக்கும் ரொம்ப ரொம்ப ஜாலி கொண்டாட்டம், பல்கி பெருகிவிடும். இதெல்லாம் தடுக்க எடுக்க வேண்டிய உணவு என்னன்றதை இப்போ நம்ம பார்க்கலாம். முதல்ல பார்க்க போகிறது பழங்கள். அதில் ஆப்பிள் இந்த மழை காலத்தில் ரொம்ப இந்த சமயத்தில் நல்லது. அடுத்தது சிட்ரஸ் பழங்கள். ரெண்டாவது ஆரஞ்சு, எலுமிச்சை. இதை சொன்னதுமே ஆரஞ்சா எலுமிச்சையா சளி பிடிக்குமே அப்படின்னு உங்கள் மைண்ட் வாய்ஸு கேட்குது இல்லையா? தப்பான நம்பிக்கை எல்லார் மனசுலையும் இருக்குது. சிட்ரஸ் அலர்ஜி இருக்கிறவங்களுக்கு வேணால் சளி பிடிக்குமே தவிர சாதாரணமாக இருக்கிறவங்களுக்கு விட்டமின் சி நிறைந்த அருமையான பழங்கள் இவை. ஆரஞ்சு அப்படியே பழமாக சாப்பிட்லாம். எலுமிச்சை ஜூஸ் போட்டு கொஞ்சமாக உப்பு, சர்க்கரை சேர்த்து கொதித்து ஆறின தண்ணி சேர்த்து டைல்யூட் பண்ணி சாப்பிட்லாம். கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்க கட்டாயம் உப்பு சேர்க்கக்கூடாது. அதனால் இந்த ஜூஸை அவாய்ட் பண்ணிவிடுங்க. சிட்ரஸ் பழங்களில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பல்வேறு நோய்களை எதிர்த்து போராடும். ஜீரண மண்டலத்துக்கும் நல்லது. இதில் இருக்கிற நீர்ச்சத்து கண்டிப்பாக மழைக்காலத்துக்கு ஹெல்ப்பாக இருக்கும். அடுத்தது முக்கியமான பழம் மாதுளை, பொமக்ரேனேட். இப்போ பார்த்திங்கன்னா டெங்கு ரொம்ப அதிகமாக பரவின்றிருக்கு. நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய தேவை. அது மட்டும் இல்லை, வெள்ளை அணுக்கள் ரத்தத்தில் நிறைய இருக்கணும். அதுக்கு சாப்பிட வேண்டிய உணவில் மாதுளைக்கு கண்டிப்பாக ஒரு முக்கிய பங்கு இருக்குது. இந்த மழை சீசனில் மாதுளை ரெகுலராக எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் வைட்டமின் ஏ, சி, இ இதெல்லாம் ரொம்ப இருக்குது. ஜீரண மண்டலத்துக்கு நல்லது. உடம்பில் ஏற்படுற பல்வேறு வீக்கம், இன்ஃப்ளமேஷனை குறைக்கக்கூடியது இந்த மாதுளை. இந்த சீசனில் தோல் வறண்டு, முடிகள் வறண்டு இருக்கும். இதுக்கும் மாதுளை ரொம்ப நல்லது. அடுத்ததாக சொல்கிறது பப்பாளி. வைட்டமின் ஏ சத்து மிக அதிகம் உள்ளது. இதில் பப்பைன் என்கின்ற டைஜஸ்ட் என்சைம் ஜீரண சம்பந்தமான பல பிரச்சனைகள் வராமல் பாதுகாக்குது. வாயு தொந்தரவு, ப்ளோட்டிங், கேஸ் போகிறது இந்த மாதிரி தொந்தரவுக்கெல்லாம் பப்பாளி ரொம்ப நல்லது. இந்த மழைக்காலத்தில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு பழம்னா அது பப்பாளி தான். சரி, அவாய்ட் பண்ண வேண்டிய பழங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா தர்பூசணி, திராட்சை. இந்த மழை காலத்தில் ஈஸியாக அழுகக்கூடியது இல்லையா? இந்த வீடியோ மெயின் கான்செப்டே அதான். இந்த சீசனில் ஈஸியாக அழுகி போகிறதால பல தொற்றுகளுக்கு உள்ளாருது. பூஞ்சை தொற்று ஈஸியாக அழுக வச்சிடுறது இந்த பழங்களில். அதனால் வாங்கிறதானா கூட நம்ம பார்த்து வாங்கணும். இது இல்லாமல் சில சமயம் ஆப்பிள், பேரிக்காய், லிச்சி, ப்ளம்ஸ், செர்ரி பழங்கள் வெளிநாட்டில் குளிர்காலத்தில் தான் விளையக்கூடிய பழங்கள் இது. இந்த குளிர் பிரதேசத்தில் இயற்கையாக இது விளையிறதுனால மழை சீசனை தாங்கும். இப்போது நம்ம ஊர்லேயே எல்லா கண்ட்ரியோட, எல்லா தேசங்களில், எல்லா நாட்டில் விளையிற பழங்கள்லாம் குவாலிட்டியாகவே கிடைக்குது. வாங்க முடியும், வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க தாராளமாக வாங்கி சாப்பிட்லாம். அடுத்து மழைக்காலத்தில் சாப்பிட வேண்டிய முக்கியமான உணவு சூப்பு. காய்கறிகள், சிறுதானியங்கள் சேர்க்கப்பட்ட சூப் வகைகள் இந்த மழைக்காலத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சூடான, சுவையான,
பல்வேறு ஊட்டச்சத்துகள் நிறைந்த சூப் சாப்பிட்றது இந்த மழை காலத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்த டவுட்டு, தயிர் சாப்பிட்லாமா? பாலை விட தயிர் நல்லது. தயிரில் ப்ரோபயோட்டிக் பாக்டீரியாக்கள் அதிகம் இருக்குது. அது ஒரு விதமான ஃபெர்மெண்டேஷனுக்கு உள்ளாறதால இந்த குளிர்காலத்தில் ப்ரோபயோட்டிக் பாக்டீரியாக்கள் குளிர்காலத்துலேயும் மழை காலத்துலேயும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதனால் தயிர் மோர் எல்லா காலத்துலேயும் சேர்த்துக்கலாம். அடுத்து சொல்ல போகிறது எல்லாருக்கும் பிடிக்குமான்னு தெரியல, பாவக்காய் சுண்டைக்காய் இந்த மாதிரி கசப்பு நிறைந்த உணவுகள் மழை காலத்தில் ரொம்ப நல்லது. இதில் உள்ள வைட்டமின்கள், கால்சியம், இரும்பு சத்து இருக்கிறதால இந்த மழைக்காலத்துக்கு எங்கள் பாட்டி அடிக்கடி சமைப்பாங்க. அதனால் நானும் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். அடுத்து மழைக்காலங்களில் வெளியிடங்களில் ஜூஸ் கண்டிப்பாக வேண்டவே வேண்டாம். கடைகளில் ஸ்டோர் பண்ணி வச்ச பழங்களில் ஈஸியாக தொற்றுக்கள் இருக்கும். நோய் தொற்றுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குங்கிறதால அதை அவாய்ட் பண்ணணும். அதை நம்ம புரிஞ்சிக்கணும். அதே மாதிரி வீட்டில் சமைக்கும்போது காய்கறிகளை நல்லா வேக வச்சு சாப்பிட்ணும். வெண்டைக்காய், வெள்ளரிக்காய், தக்காளி பச்சையாக சாப்பிட்லாம் இல்லைங்களே. ஆனால் இந்த மழைக்காலத்தில் வேண்டாம், குக் பண்ணி சாப்பிடுங்க. இப்போ வரார் பாருங்க மெயின் கேரக்டர், இஞ்சி பூண்டு, மழைக்கேற்ற மகத்துவம். இதை பற்றி நிறைய சொல்லியிருக்கேன். ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ப்ராப்பர்ட்டி இதில் நிறைய இருக்குது. சில மருத்துவ குணங்கள் இருக்குது. இதில் எக்ஸ்ட்ராவாக இந்த மருத்துவ குணங்கள்லாம் இருக்குது. உணவில் சேர்த்து சாப்பிட்றதுனால இந்த மழைக்காலத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நாங்கள் தான் தவறாமல் யூஸ் பண்ணுறோமேன்னு சொல்கிறீங்களா? ஆமாம்ப்பா, ஓகே. ஏன் ஞாபகப்படுத்துகிறேன் அப்படின்னாக்கா, இதை தனியாக செப்பரேட்டாக சொன்னால் தான் நீங்கள் குறிப்பாக பயன்படுத்துவீங்கன்னு சொல்கிறேன். எல்லாத்துக்கும் மேலே முக்கியமான விஷயம் ஹைஜீன். நாம் நம்ம கைகளை சுத்தமாக கழுவுறது, குடிக்கிற தண்ணியை 100 டிகிரி செல்சியஸ், வேறு ஒன்றும் இல்லை, அது நல்லா பபிள்ஸாக நல்லா கொதித்து வரும் இல்லையா, அது அப்படியே இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் கொதிக்கிட்டோன்னு விட்டுட்டோம்னா அது 100 டிகிரி செல்சியஸ். அந்த மாதிரி கொதிக்க வச்சு, நல்லா பபிள்ஸ் வந்து கொதிக்க வச்சு ஆறுன தண்ணீராக இருக்கணும். ரொம்ப ரொம்ப நல்லது. பல வியாதிகள் வராமல் தடுக்கும். ஹோட்டலில் போனால் கூட மினரல் வாட்டருக்கு பதிலாக சுடு தண்ணி வாங்கிக்கலாம். சுடு தண்ணி ஃப்ரீயாக கொடுப்பான். மினரல் வாட்டர்னால் நம்ம காசு கொடுக்கணும். கேரளா மாதிரி ஜீரக தண்ணி குடித்தாலும் சரி. இன்னொன்று, கேரளாவில் சிகப்பு கலரில் ஒரு தண்ணி, பதின்முக தண்ணீர்னு பேர். அது ஒரு பட்டை, நாட்டு மருந்து கடையில் கிடைக்குது. இந்த மழைக்காலத்துக்கு ரொம்ப ரொம்ப தேவையானது. இந்த பதின்முக தண்ணீர், இந்த பட்டையோட பேர் ஈஸ்ட் இண்டியன் ரோஸ்வுட் அப்படின்னு பேர். ஈஸ்ட் இண்டியன் ரோஸ்வுட்டு. அந்த பட்டையிலேருந்து தயாரிக்கப்படக்கூடிய தண்ணீர். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் என்னென்ன ப்ரிகாஷன்ஸ் எடுத்துக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். வெத்தலை, கற்பூரவல்லி, ஈடு இணை இல்லாத இலைகள். 2 வெத்தலை காம்பு நீக்கி 2 கற்பூரவல்லி இலை எடுத்து சுத்தம் பண்ணி வாயில் போட்டு மென்று சாப்பிட்லாம். மார்சளி கரைச்சிடும். இல்லைன்னா இந்த இலைகளோட 1 கிளாஸ் தண்ணி, 1/4 ஸ்பூன் மிளகு, 1 துண்டு சித்தரத்தை, 1 துண்டு கண்டந்திப்பிலி சேர்த்து கொதிக்க வச்சு கஷாயமாக குடிக்கலாம். ஆனால் இன்றைக்கி ஒரு வேளை குடிச்சிட்டு குணம் ஆகலையான்னு கேட்கக்கூடாது. எதுவுமே கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். கண்டினியூவாக ஒரு 4-5 நாள் பண்ணி பாருங்கள். 3 நாள்லேருந்தே குணம் தெரிய ஆரம்பிக்கும். எப்பேற்பட்ட சளி, இருமல், ஈவன் காய்ச்சல் கூட சரியாயிடும். நான் இப்போ ரொம்ப ஜுரமாக படுத்துட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் நான் இந்த வைத்தியம் பண்ணிட்டேன். நல்ல ரிசல்ட்டு எனக்கு கொடுத்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஒரு ஈஸியான அருமையான ரெமடி. இதுவும் நான் பண்ணிட்டது தான். 2 ஸ்பூன் லெமன் ஜூஸு, 1 ஸ்பூன் இஞ்சி சாறு, 1 ஸ்பூன் தேன், 2 மிளகு வந்து பொடி பண்ணிட்டேன். இந்த 4 பொருளையும் ஒன்றா சேர்த்தா கேண்டி, சாக்லேட் மாதிரி வரும். இதை ஒன்றா சேர்ந்து கலக்கும்போது அப்படி சாக்லேட் மாதிரி வரும். இதை அப்படியே நம்ம 3 வேளையும் கஞ்சி தான். இந்த ஜுரத்தில் நம்மளுக்கு வாயெல்லாம் கசக்கும், ஒன்றும் சாப்பிட பிடிக்காது. கஞ்சி போட்டு குடிப்போம். நான் அந்த கஞ்சியில் இருக்கிற அந்த சாதம் 10 கூட எடுத்துக்கல. அந்த வெறும் உப்பு தண்ணியை மட்டும் அந்த கஞ்சியிலேருந்து வடிகட்டி 3 வேளையும் சூடாக அதை தான் குடிச்சின்னு இருந்தேன். அந்த மாதிரி 3 வேளையும் அதை குடிச்சிட்டு, கஞ்சியை குடிச்சிட்டு, அப்புறம் இந்த சாக்லேட் மாதிரி இருக்கிற இந்த கேண்டியை எடுத்துட்டா நம்ம தொண்டைக்கு அவ்வளோ இதமாக இருக்குது. இரவு நேரத்தில் தொண்டை கரகரப்பு போயே போச்சே அப்படின்னு நீங்களும் சொல்வீங்க. நான் அப்படி தான் சொன்னேன். என் அனுபவத்தில் கண்ட உண்மை இது. நாம் தற்காப்பாக
வெளியில் போயிட்டு வந்தால் கை கால் கழுவிடணும். வெளியில் போகும்போது காலணி செருப்பு போட்டுக்கணும். வருமுன் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். யார் சொல்லியிருக்கா? நம்ம தாத்தா திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அந்த குறள் உணர்த்துவது என்ன அப்படின்னாக்கா, அதுக்கு பொருள் நோய்களுக்கும் பொருந்தும். அனைத்து வகையான நோய்களுக்கும் மருந்துகள், சிகிச்சை முறைகள் இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் விழிப்புணர்வு இருந்தால்தான் தற்காத்து கொள்ள முடியும். ஜுரம் நம்மளை கைமீறி போயின்னு இருக்குன்னா நம்ம கொஞ்சம் அவசரமாக டாக்டர் போய் பார்த்துக்கணும். பி ஹாப்பி, பி சேஃப். நன்றி, வணக்கம்.